இந்தியால கிட்டத்தட்ட 20 குழந்தைங்களுக்கு மேல சாதாரணமா இரும்பல் சளி இறந்து போயிருக்காங்க ஒரு சிறப்பு குடிச்சனால. இது மேஜரா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான்ல நம்ம இந்தியால நெறைய பேர் இறந்து போயிருக்காங்க. சோ நீங்க இந்த வீடியோல ஷார்ட்டா நம்ம இந்த காஃப் சிரப் பத்தி பார்க்க போறோம். சோ குழந்தைகளுக்கு இரும்பல் வந்தா இந்த சிரப் குடுக்கலாமா? என்னென்ன குடுக்கலாம்? என்னென்ன குடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் மறக்காம இந்த வீடியோ பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நெறைய பேர் இதனால அவேர்னஸ் இல்லாம பாதிக்கப்படுறாங்க. ஆனா சிரப் ரெக்கமெண்ட் பண்றதுல ஒரு சில பிராண்ட் எஸ்பெஷலி கோல்ட் ட்ரிஃப்ட்னு ஒரு பிராண்ட். இந்த கோல்ட் ட்ரிஃப்ட் பிராண்ட்ல ஒரு சிரப் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வயிறு வலி, வாந்தி, அப்புறம் மயக்கம் இதெல்லாம் வந்திருக்கு. ஃபீவரும் வந்திருக்கு. சோ இது என்னன்னு அனலைஸ் பண்ணி பாக்குறப்ப குழந்தைங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு. சோ சின்ன வயசுல இந்த கிட்னி ஃபெயிலியர் எப்படி வரும்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கறப்ப தான் தெரிய வருது. அவங்க மேனுஃபேக்சர் பண்ற இந்த கோல்ட் ட்ரிஃப்ட் மேனுஃபேக்சர் பண்ண சிரப்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. எஸ்பெஷலி என்ன கெமிக்கல்ஸ் பாத்தீங்கன்னா 48% டைஎத்திலீன் கிளைகோல் ஒரு மோசமான ஒரு கெமிக்கல் இந்த சிரப் ஆட் பண்ணிருக்காங்க. இந்த கெமிக்கல்ஸ் நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த கெமிக்கல்ஸ் மனுஷங்களுக்கு சம்பந்தமே இல்ல மக்களே. இந்த கெமிக்கல்ஸ் பாத்தீங்கன்னா யூசுவலா இந்த டயர் செய்யறது, இந்த பெயிண்ட், இந்த பிரேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுக்காக இந்த ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கெமிக்கல்ஸ் இந்த கோல்ட் ட்ரிஃப்ட் பிராண்ட் குழந்தைங்க குடிக்கிற சிரப்ல ஆட் பண்ணிருக்காங்க. இந்த மேனுஃபேக்சர் பண்ண எந்த ஊருன்னு பார்த்தோன்னா நடந்தது மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானா இருந்தாலும் அது மேனுஃபேக்சர் பண்ண நம்ம தமிழ்நாடு காஞ்சிபுரத்துல இருக்க ஒரு பார்மசி தான் அந்த சிரப் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோஸ்லாம் பார்த்தோம். அந்த சிரப் செய்யறாங்க தெரியுமா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமா இருக்கு. ஒரு ப்ராப்பரான ஹைஜீன் இல்ல, ப்ராப்பரான கேரே இல்லாம வெளியே ஒரு குப்பத்தொட்டில வச்சுட்டு இருக்க மாதிரி வச்சு அந்த சிரப் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. நீங்களே கூகுள்ல நியூஸ்ல இமேஜஸ் எல்லாம் பார்க்கலாம். அவ்வளவு மோசமான மேனுஃபேக்சர் பண்ண சிரப்பை நார்த்தில் நிறைய குழந்தைங்க அப்பாவி குழந்தைங்க குடிச்சு கிட்னி ஃபெயிலியர் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னு பாத்தீங்கன்னா, எஸ்பெஷலி குழந்தைங்க 5 வயசுக்குள்ள இருக்காங்கன்னா தேவையில்லாம இந்த இரும்பல் சளிக்கு சிறப்பே வேணாம் நண்பர்களே. இரும்பல் சளிக்கு சிறப்பு கொடுக்கணும் அவசியமே கிடையாது. ஏன்னா சிறப்பு பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு இரும்பல் இருக்கு, சளி இருக்கு, சிறப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு டேரக்டாவே மெடிக்கல் ஷாப்ல போய் நிறைய பேர் சிறப்பு வாங்குறது நானே பாக்குறேன். அப்படி தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நிறைய சிறப் பேன் பண்ணிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த கோல்ட் ட்ரிஃப்ட் இந்த பிராண்டை பேன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பிராண்ட் இப்ப இந்தியா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த சிறப்லாம் இந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்றவங்க அதெல்லாம் பேன் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் குழந்தைங்களுக்கு முடியாம போனா பீடியாட்ரிஷியனை பாருங்க. பீடியாட்ரிஷியன் பார்த்துட்டு அவங்க கன்சல்டோட இந்த சிரப் மெடிசன்லாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார் வீட்டில் சில்ட்ரன் இருக்கவங்களும் அவங்களும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். தேங்க்யூ. பை பை.